ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். பகவானோட அனுகிரகம் நல்லபடியா நம்ம பாகவதம் ஃபர்ஸ்ட் கேன்டோ 9th chapter 48 verse நல்லபடியா நம்ம பார்ப்போம். கிருஷ்ணாஸ் பிளெஸிங்ஸ். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுமா? நான் வாசிக்கிட்டோம் மாதாஜி. அவசரம் பிரபுஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓபஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुर श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णं चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरूपश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्दाय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும் அப்படின்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் நல்லபடியா நம்ம வந்து கிரந்தத்தை வாசிக்கணும், நல்லபடியா அப்சர்வ் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை நல்லபடியா கடைபிடிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஆச்சாரியர்கிட்ட பரம்பரைகிட்ட பகவான்கிட்ட. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பதம் 48. ததோ யுதிஷ்டோ கத்வா சக கிருஷ்ணோ கஜாஹ்வயம் பிதரம் சாந்த்வயாம் ஆச காந்தாரிம் ச தபஸ்வினீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிரமன் கொடுக்குறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. அடுத்தது சரி மாதாஜி வாசி கொடுங்க. படிக்கலையா? ததோ நான் படிக்கிறேன் மாதாஜி. கத்வா சக கிருஷ்ணோ கஜாஹ்வயம் பிதரம் சாந்த்வயாம் ஆச காந்தாரியம் ச தபஸ்வினீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரணாஸ் பிரபுஜி. ததோ இது நான் படிக்கிறேன் மாதாஜி. ததோ யுதிஷ்ட கத்வா சக கிருஷ்ணோ கஜாஹ்வயம் பிதரம் சாந்த்வயம் ஆசகாந்தரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? அவசியம் மாதாஜி வாசி கொடுங்க. हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। ततो युधिष्ठिरो कत्वा सग कृष्णो गजाह्वयं पितरं सान्त्वयाम् आस कान्तारीं च तपस्विनीम्। हरे कृष्ण माता जी। प्रणाम हरे कृष्ण माता जी। நான் வாசிக்கிறேன் कृष्ण மாதாஜி. जैनी माता जी वासिकेवा माता जी। युधिष्ठिरो गत्वा सः कृष्णो गजाह्वयम् पितरं सात्वयाम् आस कान्तारीं च तपस्विनीम्। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी। तदो युधिष्ठो कत्वा सग कृष्णो गजाह्वयं पितरं
Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. ஆ Pitaram poets Mataji Hare. Pitaram sadvayam dvayam asagantarim sadabasvinim. Hare Krishna Mataji. Hare Thank you, Krishna. Mataji. Okay. सः कृष्णो पदाद्वयम् पितरं साद्वयं सस कान्तार्यं स तपस्विनीं हरे कृष्ण माताजी ப்ரொனவுன்ஸ் டிவோட்டிஸ் எல்லாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கு. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும். அதனால யாரும் சிரமப்படல அப்படின்னா நம்ம ஸ்லோகம் வாசிச்சது போதும். பரவாயில்லையா Okay. எல்லாருக்கும்? Okay, Mother. ஜில்லாலி Okay. கண்ணன் மாதாஜிக்கலாம் ஹரே கிருஷ்ணா. Okay. அதன் பிரபுஜி இல்லை டைம் இருந்ததுன்னா லாஸ்ட்ல வாசிக்கலாமா? சாரி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. பரவாயில்லை. புஷ்பம் ஆரியெல்லாம் சொல்லவே கூடாது Mataji. நீங்களாம் ஹரே கிருஷ்ணா Mataji. ஹரே பரவாயில்லை. கிருஷ்ணா. புஷ்பம் மாதாஜி மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு யுதிஷ்ட மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் தொடரப்பட்டவராய் தலைநகரான ஹஸ்தினாபுரத்திற்கு சென்றார். அங்கு அவரது பெரியப்பாவுக்கும் தபஸ்வினியாக இருந்த பெரியம்மா காந்தாரிக்கும் அவர் ஆறுதல் கூறினார். பொருளுரை. துரியோதனனுக்கும் அவரது சகோதரர்களுக்கும் தாய் தந்தையரான திருதராஷ்டிரரும் காந்தாரியும் யுதிஷ்ட மகாராஜனுக்கு பெரியம்மாவாக இருந்தனர். குருட்சேத்திர யுத்தத்தில் எல்லா மகன்களையும் பேரன்களையும் இழந்துவிட்ட அவ்விருவரும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப தெரிஞ்ச இங்க இருக்கு. யுதிஷ்ட மகாராஜனின் பாதுகாப்பில் அவ்விருவரும் யுதிஷ்ட மகாராஜனின் பாதுகாப்பில் இருந்தனர். உயிருக்கு ஏற்பட்ட பெருஞ்சேதத்தை எண்ணி மரண வேதனையுடன் அவர்கள் நாட்களை கழித்தனர். கிட்டத்தட்ட அவர்கள் தபஸ்விகளைப் போலவே வாழ்ந்தனர். திருதராஷ்டிரன் பெரியப்பனான பீஷ்மதேவரின் மரண செய்தி அவ்விருவருக்கு மற்றொரு பேரதிர்ச்சியாக இருந்தது. எனவே யுதிஷ்ட மகாராஜனின் ஆறுதல் அவர்களுக்கு தேவைப்பட்டது. தமது கடமையை உணர்ந்திருந்த யுதிஷ்ட மகாராஜன் உடனே ஸ்ரீ கிருஷ்ணருடன் அங்கு விரைந்து சென்று உறவினர்களை பறிகொடுத்த திருதராஷ்டிரரிடம் அன்பான வார்த்தைகளை கூறி அவரை திருப்திப்படுத்தினார். கிருஷ்ணரும் அவருக்கு ஆறுதல் கூறினார். காந்தாரி விசுவாசமுள்ள மனைவியாகவும் அன்புள்ள தாயாகவும் வாழ்ந்த போதிலும் அவள் சக்தியுள்ள ஒரு தபஸ்வினியாகவே இருந்தாள். அவளுடைய கணவன் ஒரு குருடராக இருந்ததால் அவள் தன்னிச்சையாகவே தன் கண்களையும் கட்டி கொண்டதாக கூறப்படுகிறது. கணவனை முழுமையாக பின்பற்றுவதுதான் மனைவியின் கடமையாகும். காந்தாரி தன் கணவரிடம் மிகவும் உண்மையானவளாக இருந்ததால் அவரது நிலையான குருட்டுத்தன்மையை தானும் பின்பற்றினாள். எனவே செயலில் அவள் சிறந்த தபஸ்வினியாக இருந்தாள். மேலும் அவளது 100 மகன்களும் அவளது பேரன்களும் கூட மொத்தமாக கொல்லப்பட்டதால் பெண்ணொருத்திக்கு அது நிச்சயமாக பேரு இழப்புதான். ஆனால் ஒரு தபஸ்வினியைப் போலவே இவ்வனைத்தையும் அவள் அனுபவித்தாள். காந்தாரி ஒரு பெண் என்ற போதிலும் ஒழுக்கத்தில் அவள் பீஷ்ம தேவரை விட சற்றும் குறைந்தவள் அல்ல. மகாபாரதத்தில் அவ்விருவருமே பிரசித்தமானவர்கள் ஆவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். ஹரிபோல் மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன அழகா நம்மளுக்கு லெசன் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப என்னன்னா பீஷ்ம தேவர் தன்னோட உடலை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாரும் பகவானை மனசுல தாங்கிக்கிட்டு அங்கிருந்து விடை பெற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம். இந்த ஸ்லோகத்துல அதுக்கப்புறம் யுதிஷ்ட மகாராஜர் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு ஹஸ்தினாபுரத்துக்கு போறாங்க, அரண்மனைக்கு. அங்க இவங்க காந்தாரி அம்மாவும் திருதராஷ்டிரம் இருக்காங்க. ஏற்கனவே ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. ஏன்னா தன்னோட குழந்தைங்க பேர குழந்தைங்க எல்லாரையும் இழந்திருக்காங்க. அது கண்டிப்பா பெரும் வேதனையா இருக்கும். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு லைஃப்ல இல்லையா? அந்த மாதிரி அவங்க தனிமையில இருக்காங்க, ரொம்ப சிரமத்துல. அதுவே அவங்களுக்கு பெரிய சிரமம். அதுல இப்ப வேற பீஷ்மர் வேற இல்ல அப்படின்றது அவங்களுக்கு இன்னும் பெருந்துயரம் கொடுக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இதனால என்ன பண்றாங்கன்னா யுதிஷ்ட மகாராஜர் விரைந்து அங்க போய் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க அப்படின்றதையும் பாக்குறோம். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இவ்வளவு தூரம் சிரமப்படுத்தினதுக்கு அப்புறமும் அவங்க கிட்ட எவ்வளவு அன்போட கேரிங்கோட பாண்டவர்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சேர வேண்டியது எதையும் கொடுக்கல. அவங்கள நிறைய சிரமப்படுத்திட்டாங்க. அந்த
ஆத்து தாயினைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 6 விதமான கஷ்டங்கள். அதில் 6 விதமான கஷ்டங்களையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்க கிட்ட எப்படி அன்போட கேரிங்கோட இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். டிவோட்டீஸோட நேச்சர் அதுதான். எல்லாரையுமே பகவானோட பார்ட் அண்ட் பார்சலாக பார்க்கறது, எல்லாருமே பக்தர்களாக பார்க்கறது, யாருக்கிட்டையும் துவேஷம் இல்லாமல் இருக்கிறது, டியூவாலிட்டிஸ் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் டிவோட்டீஸோட அடையாளமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் யுதிஷ்ட மகாராஜர் போய் அவங்கள தன்னோட கடமையாக அன்போட பாதுகாப்போட அவங்க வந்து அழகா பாக்குறாங்கன்னு பாக்குறோம். அதே மாதிரி அவங்களும் எப்படி இருக்காங்கன்னா இப்ப ஒரு தபஸ்விகள் மாதிரி இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில எல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா எதுவும் அனுகூலமா இல்ல. அதர்ம வழியில போனதுனால இப்போ அந்த விரக்தி ஏற்பட்டிருக்கு. அந்த விரக்தியில தபஸ்விகள் மாதிரி அவங்க 2 பேரும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவான் அங்க போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனாலதான் வேதத்துல என்ன தர்மம்னு போட்டிருக்கோ அதை நல்லபடியா ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணி நம்ம வந்து பகவானை ப்ளீஸ் பண்ணும்போது அனைத்துமே அனுகூலமான விஷயம். இல்ல அப்படின்னா இந்த ஜடவுலகத்தை ஆளணும், நான் எனது அப்படின்னும் போது நமக்கு சிரமம் தான் ஏற்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க வந்து காந்தாரி அம்மாவை பத்தி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நம்ம வேதங்கள்ல நம்ம கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா அழகா பெண்களை வந்து ரொம்ப அழகா வந்து பெருமைப்படுத்திருப்பாங்க. எல்லா பெண்களையுமே ரொம்ப வீரதீரமா இருக்கிறது, அந்த ஒரு சேஷ்டா இருக்கிறது, பக்தியில சிறப்பா இருக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். சரிங்களா? இங்க எப்படி அழகா பிரபுபாதா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒழுக்கத்தில் அவள் பீஷ்மரை, அதாவது காந்தாரி அம்மா பீஷ்மரை விட சற்றும் குறைந்தவள் அல்ல அப்படின்றத வந்து அழகா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால பெண்களையும் உயர்த்தி பெண்களையும் மதிச்சு ரொம்ப சிறப்பா பகவான் வந்து பகவத்கீதையில சொல்றாங்க, பெண்கள் கிட்ட அவங்க என்னவாலாம் இருக்காங்க, அவங்க குணங்களா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இங்க அதே மாதிரி காந்தாரி அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னோட கணவனை நல்லபடியா அவங்க வந்துட்டு பாத்துக்கிறாங்க அப்படின்றதையும் பாக்குறோம். அவங்களை கரெக்டா ஃபாலோ பண்றாங்க, அவங்களுக்கு ஏத்த மனைவியா இருக்காங்க. அதாவது கஷ்ட காலத்திலயும் கணவனோட சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்றத தான் வந்துட்டு நம்ம லேர்ன் பண்றோம். ஒரு பெண் எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்றத ஒழுக்கத்துல அந்த கணவன் கிட்ட ரொம்ப டெடிகேட்டடா இருக்கிறத நம்ம பாக்குறோம். இப்படி பீஷ்மர் வந்து ஒரு இது தபஸ் மேற்கொண்டாங்க வாழ்க்கையில, பிரம்மச்சரியம் அப்படின்றது. அதே மாதிரி காந்தாரி அம்மாவும் என்னன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப தப்பஸான ஒரு வாழ்க்கை தான். சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லாம ரொம்ப தப்பஸான ஒரு வாழ்க்கை. அதனால அவங்கள இதெல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வருது இல்லைங்களா? ஆஹ் எப்படி நம்ம லைஃப்ல இருக்கணும் அப்படின்றதெல்லாம். ஸோ அதுதான் நம்ம இங்க வந்து லெசனா எடுக்கிறோம். ஆஹ் காந்தாரி அம்மா எப்படி அவங்களோட வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்களையும் அவ்வளவு பேரிழப்பையும் எதிர்கொண்டதுக்கு அப்புறமும் அவங்க அவங்களோட அந்த ரெகுலேட்டட் லைஃப்ல எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம நம்ம ஹியூமன் லைஃப் அப்படின்னாலே அது என்ன அப்படின்னா ஈக்குவல் டு மைண்ட் கண்ட்ரோல், சென்ஸ் கண்ட்ரோல் தான். சரிங்களா? நல்லா வந்துட்டு நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து அதுல பக்தியை நல்லா சிறப்பா பண்ணி பகவான் அடையணும். அதுக்காக மட்டும்தான் ஹியூமன் லைஃப் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் கிரந்தங்கள்ல இருந்து. அதனால நம்மளும் வாழ்க்கையில நல்லபடியா அந்த ரெகுலேட்டட் லைஃபா வேதிக் கல்ச்சர் லைஃப்ல நம்மளும் வாழ்வோம். அழகா பரம்பரை நமக்கு 4 ஒழுக்க நீதிகளை கொடுத்துருக்காங்க, 16 மாலை சாண்டிங் கொடுத்துருக்காங்க. குருவை சேகரிக்கணும், குருவோட கைடன்ஸ்ல நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பான என்ன பக்தி மார்க்கத்துல சிறப்பா வாழ்ந்து இந்த பிறவிலே நம்ம பகவானை அடையணும் அப்படின்ற பிரார்த்தனையோட நம்ம வந்துட்டு இன்னைக்கு கிளாஸை நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் 3 மினிட்ஸ் இருக்கு. வைத்தியநாதன் வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. காந்தாரி வந்து அது கணவருக்கு கண்ணு தெரியலன்றதுக்காக தன்னுடைய கண்ணையும் ஆரம்பத்துல இருந்தே கட்டினார். ஒரு முக்கியமான ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய தபஸான வாழ்க்கை இல்லையா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? माताजी ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபுஜி? हरे कृष्ण ततो युधिष्ठो गत्वा सह कृष्णो गजाह्वयम् इदरं त्वयाम् आस कान्तारीं स तपस्विनीं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. லாலிகண்ணன் மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। பிரணாம் மாதாஜி. ततो युधिष्ठिरो गत्वा सह कृष्णो गजाह्वयम् पितरं सान्त्वयाम् आस कान्तारीं च तपस्विनीम्. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். ரவிக்குமார் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, அந்த ஸ்லோகம் கொஞ்சம் டிஸ்ப்ளே பண்ணுங்க மாதாஜி. உங்களுக்கு தெரியலீங்களா? ஸ்லோகம் தெரியலையா? நான் மொபைல்ல தான் பாக்குறேன். இப்ப வந்திருக்குங்களே ஸ்கிரீன்ல, இப்ப நான் ஷேர் பண்ணிருக்கேன் பிரபுஜி.
ஓகே மாதாஜி. தெரியுதுங்களா? அதோ தெரியுது மாதாஜி. அதோ யுதிஷ்டோ கத்வாசக கிருஷ்ணோ கஜாஸ்மயம் பிதரம் சாந்த்வயாம் ஆஷகாந்தாரம் ச தபஸ்வினிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண.